லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா நடிப்பில் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் வெற்றி நடை போடுகிறது. சென்னையிலிருந்து 360 கிலோமீட்டர் தூரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொண்டுள்ளது. இதுகுறித்த விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இணைகிறார். ரேவதி, சென்னையிலிருந்து 360 கிலோமீட்டர் தூரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலை கொண்டிருக்கிறது. இது பற்றி முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க. வணக்கம். தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கடந்த 6 மணி நேரத்தில் பொறுத்தவரை மணிக்கு 12 கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று காலை 5:30 மணி அளவில் சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கே சுமார் 360 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு கிழக்கே 390 கிலோமீட்டர் தொலைவிலும், நெல்லூருக்கு, அதாவது ஆந்திர பிரதேசம், ஆந்திர மாநிலம் நெல்லூருக்கு தென்கிழக்கே 450 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலவி வருகிறது. இதைத் தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அக்டோபர் 17ஆம் தேதி, அதாவது நாளை அதிகாலையில் சென்னைக்கு அருகில் புதுச்சேரி மற்றும் நெல்லூர் இடையே வடக்கு தமிழ்நாடு மற்றும் தெற்கு ஆந்திர கடற்கரை பகுதியில் கடக்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே தமிழகத்தின் குறிப்பான சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் காரணமாக அதி கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருந்தது. தற்பொழுது இந்த அதி கனமழைக்கான வாய்ப்பு சற்று குறைந்திருப்பதாக வானிலை ஆய்வாளர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சென்னைக்கு அருகே இந்த இரு பகுதிகளுக்கு இடையே இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கரையை கடக்க இருப்பதன் காரணமாக அதி கனமழைக்கான வாய்ப்பு குறைவு என்றும், கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கலாம் என்றும் வானிலை ஆய்வு மையம் ஆய்வாளர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தொடர்ந்து தமிழகத்தின் இந்த கடலோர மாவட்டங்கள் மற்றும் வட தமிழக பகுதிகளில் இதன் காரணமாக மழையின் தாக்கம் தொடரும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சென்னையில் நேற்று நள்ளிரவு கன முதல் அதி கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் லேசான மழை மட்டுமே இரவு முழுவதும் தொடர்ந்திருந்தது. தற்பொழுது வரை வானம் மேகமூட்டத்துடனேயே காணப்படுகிறது. இருள் சூழ்ந்தது போல் காட்சியளிக்கக்கூடிய சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் லேசான சாரல் மழை விட்டுவிட்டு தொடர்ந்து வந்தாலும் கூட கனமழைக்கான வாய்ப்பு தற்பொழுது இருக்கிறது என்று மிதமான மழை முதல் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது என்று வானிலை ஆய்வு மையம் தொடர்ந்து அறிவுறுத்தி வருகிறது. அந்த அடிப்படையில் வரக்கூடிய மணி நேரத்தை பொறுத்தவரை, அதாவது 10 மணி வரைக்கும் கூட சென்னை உள்ளிட்ட பகுதிகளுக்கு மழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருக்கிறது. அது மட்டுமின்றி இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கரையை கடக்கும் வரையிலும் கூட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு தொடரும் என்றே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.